கடல் வருதுன்னு சும்மா கத்தி திரிஞ்சானல் கடலையும் காணல ஒன்றையும் காணல இதார் அது ஒரீல படுக்கானா செத்து கித்து போயிட்டானோ டேய் தம்பி டேய் எலும்புடா என்ன 12 மணி ஆகுது இடத்துல படுத்து கிடக்குற 12 மணியா போயிட்டான் அப்ப எத்தனை மணி இப்ப அவ கடல் போயிட்டா என்ன கடல் போயிட்டாவா என்னடா கையில கயிறெல்லாம் வச்சு திரிக்கா கயிறா ஓ இங்க இரிடாப்பா நீ நம்மள இவனாடா சொல்லு கயிறெல்லாம் வச்சு திரிக்கா கையில படுத்து கிடக்க இடத்துல என்ன கயிறு இரவு இந்த கடல் முன்னுக்கு போகுது பின்னுக்கு போகுது ரெண்டானுகள் நான் வீட்டை இருந்து கயிறு கொண்டு வந்தேன் கொஞ்சம் கடலை கட்டி போட்டு படுப்போம் இந்த சனத்தை எல்லாம் பெருசி போட்டு கடலை கட்டி போட்டு கொஞ்சம் முன்னுக்கு வருதான்டானுகளே பின்னுக்கும் போகுதான் அப்ப இது புடிச்சு இந்த கயிறை கொண்டு வந்த கட்டி போட்டு படுப்போம் படுக்க மத்தியானம் போயிட்டாடா மத்தியானமா போயிட்டு அப்ப கடல் வரலையா நீ பின்னுக்கும் வரல முன்னுக்கும் முன்னுக்கும் வரல எழும்பி ஊட்ட போ நீ கொஞ்சம் பேர் ஆக்கள் ராவையில இந்த கடல் வருது ஆக்களை பயமுழுத்தாட்டி மோட்டார் சைக்கிளை முறுகிது ஆட்டாவில பாட்டையும் போட்டு ஒரு சரி ஆடி திரிகிறானுங்க அவனை நாம சுனாமிக்கு புறவு பிறந்தவனு ஊட்ட வடுத்து என்ன விட்டானுங்களா கடல் வருது எலும்புங்க சொல்லி எழுப்பி விட்டானுங்க அதான் கயிறு நான் கட்டுவதா இது இப்ப இந்த கயிறால கடும் கட்டுவா கடல்ல நான் கட்டுனதான் வராம நிக்கி கடல் வராம இருக்கி உன்ன மாதிரி ஆக்கள் தான் 4-5 பேர் திரிகிறாங்க சுனாமிக்கு புறவு பிறந்தாக்க சுனாமில அடிபடாதாக்கதான் கொஞ்சம் பேர் படம் காட்டி திரிகிறாங்க மோட்டார் சைக்கிளை முறுகிது ஆட்டாவையும் பிடிச்சிட்டு இந்த முதல்ல குடிச்ச கதை எரியும் தானே அதான் நடக்க போகுது அந்த கடமாய ஒரு நாளைக்கு வந்து அடிக்கிட்டு போகும் அது உண்மையிலே கடலும் பாருவோம் இவன் கத்தி திரிகிறத பார்த்து சனங்கள் ஓடாம இருக்கும் உண்மையிலே கடல் வந்து ஆக்கள் அழிக்க போகும் இவனுக்கு தெரியாது சீட்டம் எல்லாம் இயற்கையோட விளையாடக்கூடாது ஏற்கனவே ஜனம் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட கிடக்கு நீ எலும்பு நீ கட்டி கிழிச்சது போதும் கூட்ட போ ஆத்து வாழையில் அடிக்கட்டு வந்து கிடக்குது வந்து கிடக்கு கடல்ல ஒதுங்கி கிடக்கு